வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் கம்பெனி தயாரிப்பான 843XM அப்படிங்கிற டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா நவம்பர் 2019 மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 1490 மணி நேரம் தான் ஓடி இருக்கிற வண்டி இது. டெய்லர் ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்துகிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு குறைவாக தான் உள்ளது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20% டயர் கண்டிஷன் இருக்குது. பேக் வந்து குறைவாக உள்ளது. இந்த டிராக்டரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் உள்ளது. பவர் ஸ்டேரிங் கிடையாது. 4 சிலிண்டர் இன்ஜின் கொண்ட வண்டி இது. வண்டியோட பவர் பார்த்தீங்கன்னா 43 HP. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட் டூக் மற்றும் பம்பர் உள்ளது. டிராக்டரோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டரோட பதிவெண் பார்த்தீங்கன்னா TN70 AC 8030, அதாவது ஒசூர் ஏரியா வண்டி. ஆனால் வண்டி இருக்கிற ஏரியா கோயம்புத்தூரில் உள்ளது. டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 4,45 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். உங்களுடைய வண்டி விற்கோன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சேல்னு போட்டு உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு கால் பண்ணி பேசி உங்களுக்கு வண்டியை விற்பதுக்கு உதவி செய்வோம். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகள் பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.